CSK தீபக் சேரை ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டா இறக்கி ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி வந்து கொடுக்க போறாங்களா? என்ன நடக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீபக் சேரோட இன்ஜுரி வந்து சரியாயிருச்சா? அவர் செலக்ஷனுக்கு அவைலபிளா? இன்கேஸ் அவர் ஆர்சிபி மேட்சை விளாண்டா யாரை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க பிளேயிங் 11ல அப்படின்றத பத்தி ஃபுல் டீட்டெயில்டா இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஆல்சோ நாளைக்கு மேட்சோட ரெயின் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? ரெயின் கண்டிப்பா வந்து மேட்ச் அஃபெக்ட் பண்ணுமா? அப்படி ஒருவேளை மழை வந்து ஓவர்ஸ் ரெடியூஸ் பண்ணி ஆட வச்சா யாருக்கு அட்வான்டேஜ்? அண்ட் அப்ப குவாலிஃபிகேஷனுக்கான ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாம் சிஎஸ்கேக்கு எப்படி இருக்கு அப்படின்றது வந்து டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். அப்ப வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், நாளைக்கு நம்ம டீமோட லாஸ்ட் லீக் மேட்ச். என்ன வேணா நடக்கலாம், எல்லாத்துக்கும் வந்து தயாரா இருங்க. இப்ப சில பேர் சொல்லலாம், என்ன ப்ரோ டெஃபினட்டா அடிப்போம், ஆர்சிபி தானே சின்ன டீம் ப்ரோ அப்படி இப்படின்னு. நான் ஏன் இதை வந்து சொல்றேன் அப்படின்னா, நம்ம பெரிய டீம் கூடலாம் நல்லா பண்றோம், இந்த மாதிரி சின்ன டீம் கூட தான் வந்து மாட்டிட்டு முழிக்கிறோம். சிஎஸ்கேவை கணிக்கவே வந்து முடியாது. அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து மேட்சை பார்த்தா நம்மளுக்கு நல்லது. இது வந்து ஒரு அடிஷனல் டிப். ஓகே, இப்போ நம்ம அப்படியே இந்த ரெயின் விஷயத்துக்கு வந்து வருவோம். பெங்களூர்ல வந்து இன்ஃபேக்ட் ஆரஞ்ச் அலர்ட்டே வந்து போட்டிருக்காங்க மேட்ச் டே அன்னைக்கு. அண்ட் ஆல்சோ வெதர் ஃபோர்காஸ்ட்லாம் வந்து பாக்குறப்ப மேட்ச் டைமிங்ல வந்து கிட்டத்தட்ட 90% வரைக்கும் மழை வர வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த வெதர் ரிப்போர்ட் எதுவுமே வந்து நம்ப முடியாது. ஏன்னா ஆர்சிபி வர்சஸ் டிசி மேட்சுக்குமே வந்து காலையில வெதர் வந்து இப்படிதான் வந்து போட்டிருந்துச்சு, கிட்டத்தட்ட 90% வரைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா மேட்ச் வந்து ஸ்மூத்தா வந்து நடந்து முடிஞ்சிச்சு. வெதருமே வந்து சிஎஸ்கே மாதிரி தான், யாருனாலையும் கணிக்க முடியாது. ஆனா பெரும்பாலும் சொல்றதை வச்சு பார்த்தா மேட்ச்ல கண்டிப்பா ரெயின் வந்து ஒரு பார்ட் வந்து பிளே பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் எனக்கு என்ன முகில உனக்கு ஸ்பான்சர்ஸ் டிக்கெட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்றீங்க. அவே கேம்ஸுக்கு எனக்கு ஸ்பான்சர்ஸ்லாம் டிக்கெட்ஸ் தர மாட்டாங்க. நானே வந்து டிக்கெட்ஸ் பிளாக்ல தான் பார்க்குறேன். எக்கச்சக்க ரேட்ல இருக்கு. அதுவும் மழை வேற வந்து கேன்சல் ஆச்சுன்னா ரீஃபண்ட் கூட கிடைக்காது பிளாக்ல வாங்கினா. அதனால இந்த மேட்சுக்கு நான் போறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியா. நீங்களுமே வந்து பிளாக்ல வந்து டிக்கெட்ஸ் வந்து வாங்காதீங்க கைஸ். வாங்குனீங்கன்னா மழை வந்து கேன்சல் ஆச்சுன்னா ஒரு சொட்டு ரீஃபண்டும் இல்லை, நீங்க கெட்டின காசு எல்லாமே வந்து கரைஞ்சு போயிடும். ஓகே, இப்போ இந்த குவாலிஃபிகேஷன் சினாரியோக்கு வந்து வருவோம். ஒருவேளை ஹோல் 20 ஓவர் வந்து ஆடினா இந்த 18 ரன்னு 18 ஓவர் இந்த ரூல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மழை வந்து மேட்சோட ஓவர்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணா அப்ப என்ன சினாரியோ வந்து இருக்கும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வந்து இருக்கு. அது வந்து நம்ம ஓவர் பை ஓவர் கால்குலேஷன்லயே வந்து பார்க்கலாம். லைக் எத்தனை ஓவர்ஸ்ல ஆர்சிபி எவ்வளவுக்கு சிஎஸ்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணா குவாலிஃபை ஆவாங்க அண்ட் எவ்வளவு ஓவர்ஸ்ல சேஸ் பண்ணா குவாலிஃபை ஆவாங்கன்னு. ரொம்ப சிம்பிள் கைஸ். இன் கேஸ் ஆர்சிபி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்றாங்கன்னா சிஎஸ்கே அவங்க 18 ரன்ஸ் ஆர் மோர் வித்தியாசத்துல வந்து ஜெயிக்கணும். சோ 20 ஓவர் மேட்ச்னா 200 ஆர்சிபி அடிச்சாங்கன்னா 182க்கெல்லாம் சிஎஸ்கே வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணணும். அதேதான் 15 ஓவர் 10 ஓவர் 5 ஓவர் மேட்சை கூட எடுத்துக்கிட்டாலும் 18 ஆர் மோர் ரன்ஸ் வித்தியாசத்துல சிஎஸ்கேவை அவங்க ரெஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணணும். சோ சிஎஸ்கே சேஸ் பண்ற பட்சத்துல என்ன பண்ணணும்னா ஒன்னு ஸ்ட்ரைட்டாவே ஒரு வின்னுக்காண்டி வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த டார்கெட்டுக்கு வந்து க்ளோஸா போகணும். அதாவது 18 ரன்ஸுக்கு கீழே வந்து கொண்டு வரணும். லைக் எக்ஸாம்பிள், ஒரு 12 ரன்ஸ் வித்தியாசத்துல ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்கன்னா அவங்க அந்த மேட்ச் மட்டும் தான் ஜெயிப்பாங்க, நம்ம பிளே ஆஃப் குள்ள போயிருவோம். சோ இதுதான் வந்து கால்குலேஷன். இன்கேஸ் ஆர்சிபி செகண்ட் பேட்டிங் பண்றாங்க, சிஎஸ்கே வந்து டிஃபெண்ட் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம செட் பண்ண டார்கெட்டை ஆர்சிபி வந்து 11 பால் மிச்சம் வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னா லைக் அவங்க வந்து குவாலிஃபை ஆயிருவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா 11 பாலை மிச்சம் வைக்க விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அகைன் க்ளோஸா எடுத்துட்டு போக பார்க்கணும். அதாவது ஒரு 5 பால் மிச்சம் வச்சு அவங்க ஜெயிச்சா கூட பரவாயில்ல. ஸோ சேசிங் பண்ணா 11 பால் ரூல். இந்த 11 பால் ரூல் தான் எவ்வளவு ஓவர் கம்மியானாலும் வந்து அப்ளிகபிள் ஆகும். என்ன பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட பேட்டிங் தான் அவங்களோட ஸ்ட்ரென்த். அதனால இன்கேஸ் அவங்க வந்து செகண்ட் பேட்டிங் எடுத்தா அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் ஸ்ட்ரைட்டாவே அதிகமா இருக்கும். பிகாஸ் கிளியரா ஒரு ஸ்கோர் வந்து அவங்க முன்னாடி இருக்கும். அண்ட் ஆல்சோ இத்தனை பால்ஸ்ல நம்ம அடிச்சா நம்ம குவாலிஃபை அப்படின்ற ஒரு டார்கெட் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ மேட்சுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பட் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் மேட்சை மட்டும் ஜெயிச்சாலே போதும். ஸோ அதனால ஆர்சிபிக்கு இந்த மேட்ச்ல எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கு. அண்ட் சிஎஸ்கேவும் எனக்கு வந்து சேசிங் பண்ணாதான் இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க டாஸை வந்து ஜெயிச்சா. ஸோ நீங்க என்ன கைஸ் நினைக்கிறீங்க? சிஎஸ்கே நாளைக்கு டாஸை ஜெயிச்சா பேட்டிங் பண்ணுமா பவுலிங் போடணுமா? அவங்களோட ஒப்பீனியனை வந்து மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இப்போ நம்ம தீபக் சேரோட விஷயத்துக்கு வந்து போவோம். ஓகே, இப்போ நம்ம தீபக் சேரோட விஷயத்துக்கு வருவோம். லைக் சிஎஸ்கே இந்த வருஷம் பவர் பிளேல ரொம்பவே சுமாரா வந்து பவுலிங் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தீபக் சேர். கிளியரா தெரியுது அவர் வந்து மாதிரி இல்ல, அவர்கிட்ட ஏதோ பெருசா வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு. அண்ட் அப்பப்ப இன்ஜுரி வேற ஆயிருது. லைக் பிபிகேஎஸ் மேட்ச்ல இன்ஜுரி ஆகி அவர் வந்து இந்த சீசனை விட்டு ரூல்ட் அவுட் ஆகிற நிலைமைக்கு வந்து போய் இப்ப திருப்பி வந்து டீம் வந்து ஜாயின் ஆயிருக்காரு. இப்ப ஆனதும் இல்லாம அகைன் மாதிரி பவுலிங் வந்து போட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்காண்டி பெங்களூர் ரீச் ஆயிட்டாங்க ஒரு நாள் முன்னாடியே. அண்ட் ஆல்சோ சின்ன அன்னைக்கு ஒரு பிராக்டிஸ் செஷனுமே வந்து கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அங்க தீபக் சேர் லைக் மாதிரி வந்து பவுலிங் போட்டிருக்காரு. அதை அவரோட இன்ஸ்டாகிராம்லயுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து ஒரு சில சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சா லைக்
எல்லாரும் வந்து பயப்படுறாங்க, தீபக் சேரை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க, ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி பண்ண சம்பவங்கள்லாம் அப்படி இல்லை. லைக் எல்எஸ்டி மேட்ச்ல அவர் பண்ண மிஸ்ஃபீல்டு மட்டும் ஒழுங்கா பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு நம்ம இந்த நிலைமையில வந்து இருப்போமா அப்படி இப்படின்னு சொல்லி அவரை போட்டு இன்னும் வந்து கழுவி ஊத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தீபக் சேர் இந்த மேட்ச் வந்து ஆடினா நல்லா இருக்கும், லைக் ஆர்சிபிக்கு வந்து ஒரு பயங்கர சர்ப்ரைஸா வந்து இருக்கும், அவங்க கண்டிப்பா தீபக்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்குமே அப்படிதான் தோணுது. தீபக் சேர் அகைன் பவுலிங் எல்லாம் போடுறத பார்த்தா அவர் ஃபிட் ஆயிட்டாரு, செலக்ஷனுக்கு அவைலபிளா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அண்ட் நம்ம லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி சின்னசுவாமியில கண்டிப்பா இனிஷியலா சில ஓவர்ஸ்க்கு வந்து ஸ்விங் வந்து இருக்கும். அண்ட் ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டா தீபக் சேர் இதுக்கு முன்னாடி பவர் பிளேல நல்ல நல்ல விக்கெட்ஸ் வந்து எடுத்தும் கொடுத்திருக்காரு. ஸோ தீபக் சேர் ஒரு கீ ஃபேக்டரா இருக்க நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா அதுக்கு அவரு மொத மாதினா 2021 அந்த டைம்ல போட்டுட்டு இருந்த மாதிரி பவுலிங் வந்து போட ஆரம்பிக்கணும், ரெண்டு பக்கமுமே ஸ்விங் பண்ணணும், அப்பதான் இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ தீபக் சேர் இருந்தாருன்னா வருவாரு, ஆனா யார பிளேயிங் லெவல்ல ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் ஆடின 3 பேசர்ஸ்மே வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. சிமர்ஜித் சிங் மேன் ஆஃப் த மேட்ச், துஷார் நல்லா பண்ணாரு, ஷார்துலும் நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ தீபக் சேரை கொண்டு வந்தா யாருக்கு பதில் கொண்டு வருவாங்க அப்படின்றதுல சுத்தமா க்ளூவே வந்து இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தீபக் சேரை கொண்டு வராம இருந்தாலே பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை வந்து சொல்லுங்க. இங்கேயே நம்ம கேம்பெயின் முடிய போகுதா இல்ல கண்டினியூ ஆகுமா, எல்லாமே இந்த ஒரு மேட்ச் தான் கைஸ் டிசைட் பண்ண போகுது. ஸோ பார்ப்போம். இதுதான் மேட்சுக்கு முன்னாடி என்னோட கடைசி வீடியோ. ஹோப்ஃபுல்லி ஜெயிச்சுட்டு சந்தோஷமா நான் அடுத்த வீடியோவில் பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. வீடியோ லைக்கை கொடுத்துருங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நியூஸ் உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பை கைஸ்.